3 1 2 3. Hello friends, உங்களுடன் உங்கள் அன்பிகா. Welcome to Miyapiki. Friends, I've got a doubt. ஏழ்ரா லேட் ஹவர்ஸ் ஆயிடுச்சே, பரவாயில்லையா சார்? எவ்வளவு லேட் ஆனாலும் உன் சந்தேகத்தை தீக்காம தூங்க மாட்டேன்டானா. கிளாஸ்ல போய் உட்கார்ந்து அடி வாங்கி ஒத வாங்கி கண்ணால பார்த்து பார்த்து வாயால சொல்லி சொல்லி காதால கேட்டு கேட்டு கையால் தொட்டு தொட்டு ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு படிச்சாலே புரியாதது ஆன்லைன் கிளாஸ்ல இப்படி பார்த்தா எனக்கு சுத்தமா ஒண்ணும் புரியலையே. அப்ப காலையில நூற்கண்டி வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எவனும் படிக்கல.